Manufacturing B Mechatronics third year. Question number 6.53. In a machining operation, doubling the cutting speed reduces the tool life to 1/8. Doubling the cutting speed reduces the tool life to 1/8 of the original value. The exponent n in Taylor's tool life equation V T power n equal to C is. So இது ஒரு சூப்பரான क्वेश्चन. நமக்கு என்ன பண்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா நமக்கு டபுளிங் தி கட்டிங் ஸ்பீட். இங்க பாருங்க இது டபுள் ஆகுறாங்க. டூல் லைஃப் வந்து 8 மடங்கு ரெடியூஸ் ஆகும். அப்ப n என்னவா இருந்தா இது கான்ஸ்டன்ட் சொல்றாங்க. சோ இந்த 2வும் இந்த 8 கேன்சல் ஆகும். சரியா இந்த 2வும் இந்த 8 கேன்சல் ஆனதா ஈக்குவேஷன் அப்படியே இருக்கும். 8 எப்ப 2 ரெண்டா மாறும்? n அதாவது 1 by n வந்து இப்ப கியூப் ரூட் எடுத்தா 2 ஆகும். சரியா கியூப் ரூட் எடுத்தா 2 ஆகும். அப்ப கியூப் ரூட் வந்து 1 by 3 equal to 1 by 2. அப்ப n equal to 1 by 3. அவ்வளவுதான் ஆன்சர். n equal to 1 by 3 னா 0.333 சொல்லலாம் 1 by 2 சொல்லலாம். சரியா ஆன்சர் கரெக்ட்டா இருக்கா? சோ n equal to 1 by 3 கொடுத்திருக்காங்க 0.333 கொடுத்திருக்காங்க. So 1 by 3. 1 by 3. இப்ப இந்த கேள்வியை வந்து வேற எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்னா n வந்து இப்ப பாருங்க அடுத்த கேஸ் சொல்ற பாருங்க when cutting speed is 2 times increase tool life is 16 அப்ப n ஓட வேல்யூ என்னன்னு சொல்லுங்க. இது 2 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணா இது 16 மடங்கு குறையுதுனா n equal to 1 by 4. very good. n equal to 1 by 4. சரியா when cutting speed is increased by 2 times t should be reduced by 4 times. n ஓட வேல்யூ சொல்லுங்க பாப்போம். 1 by 2. 1 by 2 அவ்வளவுதான். சிம்பிள் ஆப்டிட்யூட் மாதிரி தான். சரியா ஒரு சம் கொடுத்திருக்காங்க. ஒரு சம் வந்து இன்னொரு சம் ஃப்ரேம் பண்றோம். நம்மளே சம क्वेश्चन ஃப்ரேம் பண்ணணும். அவ்வளவுதான். இப்ப டூல் லைஃப் டெய்லர் டூல் லைஃப்னா என்ன கத்துக்கிட்டீங்க பிளஸ் ஒரு ப்ராப்ளம் போட கத்துக்கிட்டீங்க. இது ரிலவெண்டா ப்ராப்ளம் 10 ப்ராப்ளம் 20 ப்ராப்ளம் இருக்கும். நீங்க மட்டும் சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஈக்குவேஷன் ஒண்ணே ஒண்ணு தான் VT பவர் n equal to constant. ஆனா 20 ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பழைய கேட் क्वेश्चनல. நீ சால்வ் பண்ணி ஆப்டிட்யூட் லெவல் திங்க் பண்ணி 2 மார்க் ரிசர்வ் பண்ணி வச்சிடலாம். சோ இத வந்து கத்து கொடுத்த டெக்னிக்கல் சாம்பியன் சகானாக்கு தேங்க்யூ.